ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு ரிப்பேர் தமிழா. இன்றைக்கி என் கையில் வந்து OnePlus 7 Pro இருக்குங்க. நான் ரொம்ப நாளாக இந்த மாடல் எடுத்து வீடியோ போடணும்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கி தான் சான்ஸ் கிடச்சிது, வீடியோ எடுத்திருக்கேன். இந்த கம்ப்ளைண்ட் வந்து என்ன நீங்களே பாருங்கள், நான் பண்ணி காட்டுறேன். டிஸ்பிளே வந்து இந்த மாதிரி வருங்க, க்ரீன் ஷேடாக வரும். கஸ்டமர் சொல்கிறாரு, நான் வந்து அப்டேட் பண்ணேன், அதுலேருந்து இந்த கம்ப்ளைண்ட் வருதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். பட் நான் மொபைலை ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இது அப்டேட் பண்ணனால வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி பட்டிருக்குங்க. ஒரு சர்வீஸ் சென்டருக்கும் போயிருக்காரு, அவங்க வந்து வாரண்டியில் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து தண்ணியில் போட்டிருக்கீங்க, அதனால தான் இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இந்த டிஸ்பிளே மாற்றாமல் இந்த டிஸ்பிளேலேயே சரி பண்ண போகிறோம். எப்படின்னு மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்கிங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வரும். இந்த மாதிரி வீடியோ நிறையா நம்ம சேனலில் போட்டிருக்கோம், மறக்காமல் அதையும் போய் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செப்பரேட்டரில் வச்சு கொஞ்சம் நேரம் சூடு பண்ணிட்டேன் மொபைலில். என்கிட்ட ஆல்கஹால் இருக்குது, அதை நான் விட்டு ஃபஸ்ட்டு டிஸ்பிளேவை எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி எடுத்து தான் இருக்குது, ஏன்னா டாப்பில் பேப்பர் சொல்லி இருந்தது. ஸோ கழட்டுறது ஈஸி தான். ஸோ ஃபஸ்ட்டு டிஸ்பிளேவை பிரித்து எடுத்துக்கிட்டேன். அடுத்தது இதை செப்பரேட்டர் மிஷினில் வைக்கிறேன், கொஞ்சம் நேரம் சூடாகட்டும். ஓகே, இது இப்போ சூடு ஆகிடுச்சு, நம்ம வேலையை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்ட்ரிப்பை, ஓகே பேப்பர் எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு இந்த ஸ்ட்ரிப்பை, இன்னொரு பேப்பர் இருக்குது உள்ளே, இருங்க. இந்த ஸ்ட்ரிப்பை ஃபோன் டிஸ்பிளேயில் ஒட்டிகிட்டு இருக்கு, அதை நம்ம வந்து ஆல்கஹால் விட்டு ஸ்ட்ரைட் பண்ணி எடுத்துக்கணும். ஆல்கஹால் விட்டுட்டேன். ஆக்சுவலி இந்த டிஸ்பிளே அவர் வந்து கேட்க போயிருக்காரு சர்வீஸ் சென்டரில். OnePlus 7 Pro டிஸ்பிளே எவ்வளோன்னு கேட்டதுக்கு 10,500 12,000 வரும்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்துட்டு நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, இதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கு வந்து ஹாஃப் ப்ரைஸோடு ஆகாது, கம்மியாக தான் ஆகும். ஓகே, ஸ்ட்ரிப்பை ஸ்ட்ரைட் பண்ணியாச்சு. லைட்டாக அங்கே டஸ்ட் இருக்குது, எடுத்துக்கலாம். ஓகே, ஸ்ட்ரைட் ஆகிடுச்சு. ஓகே, அடுத்தது இந்த ஸ்ட்ரிப்பை கட் பண்ணி எரிய போகிறோங்க. இந்த பழைய ஸ்ட்ரிப்பு தேவையில்லை, ஸோ அதை கட் பண்ணி நெக்ஸ்ட். பார்த்தீங்களா, நான் தண்ணியில் போட்டிருக்காருன்னு சொன்னேன் இல்லைங்களா, நல்லா பாருங்கள் தண்ணி எப்படி பட்டிருக்குன்னு. நீங்கள் ஜூம் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா, அது கிறிஸ்டல் கிளியராக இருக்கக்கூடிய அந்த ஐசி மேலே பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக தண்ணி பட்டு உப்பு படித்து அரைச்சிருக்கு. ஓகே, இப்போ அந்த ஒட்டிக்கிட்டு இருக்க எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரிப்பையும் சால்டரிங் மிஷினை வச்சு பொரிச்சு எடுத்துட்றேன். அப்டேட் பண்ணால் ப்ராப்ளம் வருது, நிறையா பேர் சொல்கிறாங்க. ஆனால் மோஸ்ட்லி அவங்க கொண்டு வந்து கொடுக்கறது எல்லாமே உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி தண்ணி பட்டோ இல்லை அவங்க கீழே போட்டோ இருக்காங்க. ஏதாவது 1-2 தான், 10ல் ஒரு 2 பேருக்கு 3 பேருக்கு தான் வந்து அப்டேட் பண்ணி நல்லா இருக்கிற மொபைலே அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஓகே, என்கிட்ட கெமிக்கல் இருக்குது. இந்த கெமிக்கலை வச்சு, அதில் கம் இருக்கும், பல்லு குத்துற குச்சி, எதுக்குன்னு கேட்குறீங்களா, பாருங்கள் தெரியும். அதில் கம் இருக்குது, அதை நம்ம ஆசிட் மாதிரி இருக்கும், அதை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துட்றேன். நான் வீடியோ கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி விட்றேன், ஏன்னா அது ரொம்ப நேரம் இழுக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா உங்களுக்கு டிஸ்பிளே மாற்றுறதுல வந்து உங்களுக்கு ஒரு 30% தான் செலவாக போகுது. இது OnePlusக்குன்னு இல்லைங்க, S21, S22, ஐஃபோனு, நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். டிஸ்பிளே மட்டும் உடையாமல் இருந்ததுன்னா போதும். நம்ம கண்டிப்பாக பஞ்சு வச்சுருக்கேன், எதுக்கும் ஒரு ஸ்பெஷலாக
இது எசிட்டோன். நம்ம கண்டிப்பாக டிஸ்பிளே மாற்றாமல் அதை சரி பண்ணிக்கலாங்க. டிஸ்பிளே உடையாமல் மட்டும் இருக்கணும், அவ்வளோதான். ஓகே, தொடச்சி எடுத்துடுறேன். லாஸ்ட்டாக துணியை வச்சு தொடச்சிக்கிறேன். என்கிட்ட புது ஸ்ட்ரிப் இருக்குங்க. நம்மக்கிட்ட எல்லா மாடலுக்கும் ஸ்ட்ரிப் இருக்குங்க. இந்த டேப் அதில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இது நீங்கள் உங்களுக்கு பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது எங்கே பண்ணுறது, எப்படி பண்ணுறதுங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே போடுறேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த ஒர்க்கு நான் தான் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. கவலைப்படாதீங்க. நீங்கள் கடையில் கொடுத்துட்டிங்கன்னாலே ஒர்க்கு நான் தான் பண்ணுவேன், பயப்பட வேண்டாம் நீங்கள். ஓகே, நிறைய பேர் கேட்குறாங்க, கடைக்கு வந்தேன் நீங்கள் இல்லை, வேறு யாரோ இருக்காங்க. நாங்கள் இருக்க மாட்டேங்க, நான் ஆஃபீஸில் வேறு ஒரு இடத்துல இருப்பேன். அவங்க கலெக்ட் பண்ணி என்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க, நான் அதை உங்களுக்கு சரி பண்ணி தருவேன். ஃபஸ்ட்டு நான் மிஷினை கரெக்டாக அலைன்மெண்ட் பண்ணி வச்சுக்கிறேன். கரெக்டாக பஞ்ச் ஆகுதா, சரியான முறையில் இருக்கான்னு. அதுக்கப்புறமா டிஸ்பிளே அதில் வைக்கிறேன். ஓகே, வச்சாச்சு. ஸோ டிஸ்பிளே நகராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டிக்கரை போட்டு ஒட்டிடுறேன். கொஞ்சம் நகர்ந்ததுன்னா மேலே ஐசி இருக்கு இல்லைங்களா, அது இறங்குற ப்ரெஷருக்கு, ஹைட்ராலிக் ப்ரெஷர் இறங்குற வேகத்துக்கு டப்புன்னு அந்த ஐசி தெரிச்சிடும். ஓகே, நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரிப் அடித்து வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு ஸ்டிக்கரை போட்டுருவோம். இதுவும் நகரக்கூடாது இல்லை, அப்புறம் கோணையில் ஆகிடும். ஓகே, ஃபஸ்ட்டு நான் அலைன்மெண்ட் பண்ணி சரியாக வச்சுக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு அது அலைன் பண்ணால் எப்படி இருக்கும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, ஸோ இப்படி தாங்க இருக்கும். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு ப்ரெஸ்ஸிங் போடுறது தான் அடுத்த வேலை. ஸ்டார்ட் பண்ணுறேன். ப்ரெஷர் கீழே இறங்கும். இந்த பஞ்ச் அது பாருங்க, டங்குன்னு இறங்கும். டேபிளே ஒரு ஆட்டம் ஆடும் பாருங்கள். ப்ரெஸ்ஸிங் ஆகிட்டுருக்கு. அந்த ஸ்ட்ரிப்பும் டிஸ்பிளேவும் பாண்டிங் ஆகிட்டுருக்கு. இது நல்லா அந்த எல்சிடி பாண்டிங்னு சொல்லுவாங்க. இந்த மெத்தடே வந்து பாண்டிங் மெத்தடு தான். டிஸ்பிளே பாண்டிங், எல்சிடி பாண்டிங், எல்இடி பாண்டிங், என்ன வேணாலும் சொல்லுவாங்க. ஓகே, இப்போ வேலை முடிஞ்சது. இதை நம்ம கரெக்டாக அந்த ஸ்ட்ரிப்பை டிஸ்பிளேல எப்படி இருந்ததோ முதல்ல அதே மாதிரி வச்சு பேக் பண்ணி செக் பண்ணலாம். ஸ்டிக்கரை ஃபஸ்ட்டு உரிச்சு எடுத்துடுறேன். இது பெரிய மாடல் டிஸ்பிளே மட்டும்தான் பண்ண முடியுமா, சின்ன மாடலுக்கு பண்ண முடியாதுன்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க. உங்கள் டிஸ்பிளே மட்டும் உடையாமல் இருந்தால் போதும். எல்லா மாடலுக்குமே இந்த மாதிரி பண்ணலாம். டச் ஒர்க் ஆகலன்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி டச் ஒர்க் ஆகலைங்கிறது 100% சக்ஸஸ் ஆகிடும். இப்போ A50, A30, நார்மலாக அந்த எல்இடி எல்லாத்துலேயுமே கொஞ்ச நேரம் ஹீட்டில் வச்சு மடக்குவோம். ஏன்னா அப்படியே மடக்கணும்னா கட் ஆகிடும். ஓகே, வேலை முடிஞ்சது. ஃபைனலாக போர்டில் போட்டு செக் பண்ணலாம். ஓகே, கனெக்டரை மாட்டிக்கிறேன். ஃபைனலாக பேட்டரி போட்டுக்கலாம். ஓகே, பார்த்தீங்களா எப்படி இருந்த டிஸ்பிளே இப்போ எப்படி வருது பாருங்கள். ஓகே, வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ நிறையா இருக்குது. டிஸ்பிளே பற்றின மட்டும் இல்லை, ஹார்ட்வேரில் CPU இஷ்யூ, ஆடியோ இஷ்யூ, இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கோம். எல்லாத்தையும் பாருங்கள். இனிமேலும் ஃபியூச்சரில் நிறைய வீடியோ போடுவோம். இது பழைய ஸ்ட்ரிப்பு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்ததுன்னா உங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்கள நம்ம காண்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக சரி பண்ணி கொடுக்கலாம். டிஸ்பிளே மாற்றாமல் உங்களுக்கு டிஸ்பிளேவே சரி பண்ணிக்கலாம். மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நீங்கள் லைக் போட்டால் தான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.